வணக்க மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த நிமிஷம் இந்த உலகத்துல 20 வல்கனோ ஆக்டிவா இருக்கு. அதுல நிறைய வல்கனோ பாத்தீங்கன்னா மாசக்கணக்கில் சாம்பலையும் புகையும் கக்கிட்டு இருக்கு. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வல்கனோ பத்தின ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு நாள் நீங்க தூங்கி எந்திக்கும் பொழுது உங்க கண் எதிரில் ஒரு மிகப்பெரிய வல்கனோ வெடிச்சு சீறி பாஞ்சிட்டு இருக்கு. அநேகமா நீங்க அதை பார்த்த உடனே அந்த இடத்த விட்டு வேகமா தப்பிச்சு ஓடியே ஆகணும். ஏன்னா எரிமலையோட அதுல இருந்து வர சாம்பலும் புகையும் தான் இருக்கிறதுல ரொம்ப மோசமானது. ஆனா ஒரு நாள் நீங்க எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஏன்னா எக்கச்சக்கமான ஆக்டிவ் வல்கனோஸ் ஃபியூச்சர்ல கண்டிப்பா வெடிக்கும்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உலகத்துல நிலத்திலையும் தண்ணிலையும் எந்த அளவுக்கு ஆபத்தான எரிமலைகள் இருக்கு அப்படிங்கிறதையும், கடலுக்கடியில் ஒரு எரிமலை வெடிச்சா அது எந்த அளவுக்கு ஆபத்து அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காகவே ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் கோட்டு சூட்டு. நான் உங்க தீபக். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 1532 எரிமலைகள் இருக்கு. இதில் வெறும் 600 எரிமலைகள் தான் ஆக்டிவா இருக்கு. அதில் 160 எரிமலை 10 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வெடிக்கும். அண்ட் 50 எரிமலை ஒரு வருஷத்துக்கே ஒரு தடவை தான் வெடிக்கும். இதில் நிறைய பெரிய சைஸ்லையும் எரிமலை இருக்கு, சின்ன சைஸ்லையும் எரிமலை இருக்கு. ஆனால் சைஸை பொறுத்து எரிமலையோட ஆபத்து என்னைக்குமே தீர்மானிக்கப்படாது. ஒருவேளை பூமியில் இருக்கிற எல்லா எரிமலையும் ஒரே நேரத்தில் வெடிச்சது அப்படின்னா நம்ம மொத்த பூமியும் எரிஞ்சு சாம்பலாக ஆயிரும். இருக்கிறதே ரொம்ப ஆபத்தான எரிமலை எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மவுண்ட் மெராப்பி தான். அதாவது இந்தோனேஷியாவில் இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குனங் மெராப்பி. இந்த எரிமலை ஜாவா ஐலாண்டில் இருக்கு. அண்ட் இந்த எரிமலையோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர்ஸ். இந்த எரிமலை அடிக்கடி வெடிக்கிற ஆக்டிவான எரிமலை இல்லைனாலும் இந்த எரிமலையை சுற்றி வாழ்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பயத்தில் தான் தங்களோட நாட்களை கழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா சைலண்ட் வல்கனோஸ் வெடிச்சதுன்னா ஒரு மாபெரும் அழிவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தவிர்த்து வெடிச்சதுன்னா மொத்த பூமியை புரட்டி போடக்கூடிய வல்கனோ நார்த் அமெரிக்காவில் தான் இருக்கு. இந்த வல்கனோக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா yellowstone சூப்பர் வல்கனோ. இந்த வல்கனோ இது வரைக்கும் 3 தடவை வெடிச்சு இந்த உலகத்தையே புரட்டி போட்டிருக்கு. இது கடைசியாக வெடிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 6,30,000 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் ஒருவேளை இந்த வல்கனோ வெடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூமி முழுவதும் ஒரு பேராபத்து ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இந்த வல்கனோ வெடிப்பால இந்த வல்கனோக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய பள்ளத்தாக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த பள்ளத்தாக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா yellowstone caldera. இந்த பள்ளத்தாக்கோட நீளம் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 to 70 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். எரிமலையில் இருக்கிற கெமிக்கல்ஸும் அங்கே இருக்கிற தண்ணியும் சேர்ந்து ஒரு விசித்திரமான கலரை உருவாக்குறதுனால அமெரிக்காவில் இந்த இடம் ரொம்பவே ஃபேமஸ். அண்ட் இந்த இடம் தான் அமெரிக்காவோட ஃபர்ஸ்ட் நேஷனல் பார்க்குங்கிற நேமும் வாங்கியிருக்கு. அண்ட் உலகம் ஃபுல்லாக இந்த இடத்துக்கு டூரிஸ்ட் வருஷம் சுற்றி பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த yellowstoneங்கிற நேம் எப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த எரிமலை yellowstone ரிவருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு இப்படி ஒரு பேர் வந்திருக்கு. yellowstone ஒரு சூப்பர் வல்கனோவா இருக்கிறதுனால, அதாவது வெடிச்சதுன்னா உலகத்தோட தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வல்கனோவா இருக்கிறதுனால இதை குறித்து இன்னைக்கும் மக்கள் பயந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த வல்கனோ வெடிச்சது அப்படின்னா மொத்த அமெரிக்கா இருளையும் சாம்பல்லையும் மூழ்கி போயிடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் ஃபுல்லாக எக்கனாமிக் லெவல்லையும் லைஃப் சைக்கிள்லையும் ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும். இந்த எரிமலைக்கு ஈக்குவலாக இருக்கிற இன்னொரு வல்கனோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இட்டாலியில் கல்ஃப் ஆஃப் நேபிள்ஸில் இருக்குது. இந்த எரிமலையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் வெசூவியஸ். இந்த எரிமலையும் அதே அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தாலும் இப்போ கரண்ட்டாக தூங்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இந்த எரிமலையை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் இன்னைக்கும் பயந்துட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த எரிமலையை சுற்றி கிட்டத்தட்ட 3 மில்லியன் மக்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த எரிமலை தூங்கிட்டு இருக்கிறதுனால சிட்டி டெஸ்ட்ராயருங்கிற பட்டத்தை இந்த எரிமலைக்கு நம்ம கொடுக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக இந்த பட்டத்தை நாம இராங்காங்கோங்கிற எரிமலைக்கு கொடுத்தே ஆகணும். இந்த எரிமலை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் இருக்கிற விருங்கா நேஷனல் பார்க்கில் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோல தான் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இந்த எரிமலை 1882 34 தடவை வெடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வல்கனோவோட வாயு பகுதியில் எப்பவுமே லாவா ஆக்டிவாக தான் இருக்கும். 1977 இது வெடிச்சப்போ உள்ளிருந்து வந்த எரிமலை குழம்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது அப்படியே செட் ஆகி மூடி மறைஞ்சிருச்சுன்னு நான் சொல்லணும். என்னதான் இந்த எரிமலை ஆபத்தானதாக இருந்தாலும் இந்த எரிமலையை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குமா. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ளீனாக சர்க்கிள் ஷேப்பில் இருக்கிறது ஒரு வாயு பகுதி தான். ஸோ நம்ம பூமியில் இருக்கிற மொத்த வல்கனமும் ஒரே நேரத்தில் வெடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட பிரளயமே ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஏன்னா வல்கனோவால் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை பூமியில் உண்டாக்க முடியும். அடுத்து என்ன மாதிரியான பின்விளைவுகள் ஏற்படுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். வல்கனோவை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கிற ஆபத்தான விஷயமே எரிமலை குழம்பை விட அதிலிருந்து வர்ற சாம்பலும் புகையும் தான். ஒரு எரிமலை வெடிச்சது அப்படின்னா அதுலேருந்து வர்ற புகை வானத்தையே சூழ்ந்துரும். அதனால சன்லைட் பூமியில் படாது. பெட்டர்மாஸ் லைட் சேல் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஆனால் மக்களுக்கு இது ஒரு கெட்ட விஷயமா இருக்கும். அப்படி ஒருவேளை வானமண்டலம் ஃபுல்லாக புகை சூழ்ந்துருச்சு அப்படின்னா அந்த புகை ஃபுல்லாக கிளியர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகும்.
இந்த 10 வருஷமும் ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் பூமியில் நடக்காது. அதனால பூமியில் இருக்கிற எல்லா தாவரங்களும் அழிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் சூரிய வெளிச்சம் பூமியில் படாததுனால டெம்பரேச்சர் மைனஸில் போக ஆரம்பிச்சிடும். எல்லா எரிமலையும் இவ்வளோ ஆபத்தை ஏற்படுத்தாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹவாயில் இருக்கிற எரிமலைலாம் பார்த்தீங்கன்னா சீறி பாஞ்சி வெடிக்காது. அது ஜஸ்ட் குழம்பை மட்டும் கக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து வர்ற புகை பார்த்தீங்கன்னா மொத்த வானமண்டலத்திலையும் பாதிச்சு சுவாசிக்கிற காற்றை கம்ப்ளீட்டாக மாசுபடுத்திடும். இதனால மொத்த காண்டினென்ட்டுமே பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மாடர்ன் டெக்னாலஜி கெமிக்கல்ஸை வச்சு இந்த மேகங்களை நாம கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சாலும் எரிமலையிலிருந்து உருவாகிற வல்கனிக் கேஸை நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எரிமலை கேஸில் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், ஹைட்ரஜன் சல்ஃபேட் அண்ட் சல்ஃபர் டை ஆக்சைடு ரொம்ப அதிக அளவில் இருக்கும். அண்ட் ஒருவேளை இதில் மழை பெஞ்சு தண்ணி பட்டுச்சு அப்படின்னா அந்த தண்ணி பயங்கர விஷத்தன்மையாக மாறிடும். அதனால குடி தண்ணி, கடல் தண்ணின்னு எல்லாமே மாசுபட்டு முதல்ல கடல்வாழ் உயிரினங்கள் அழியும். அதுக்கப்புறம் படிப்படியாக ஒவ்வொரு ஃபுட் செயினாக அழிஞ்சு உலகம் மொத்தமும் இருக்கிற ஈகோசிஸ்டமில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும். என்னதான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இந்த சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்காதுன்னு சொல்லிட முடியாது. சயின்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் உயிர்கள் வாழ்றதுக்கு சாத்தியமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ராட்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஜியாலஜிஸ்ட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, yellowstone மாதிரியான பெரிய எரிமலை வெடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் மனித இனம் பார்க்குற கடைசி எரிமலை வெடிப்பாக இருக்குன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மிச்ச மீதி உயிரோடு இருக்கிறவங்க அங்கங்கே கூடாரம் கட்டி வாழ்றதை தவிர வேறு ஆப்ஷனே இருக்க முடியாது. ரீசெண்டாக நடந்த ஒரு மிகப்பெரிய எரிமலை வெடிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் மவுண்ட் பினாட்டுபாவில் நடந்த எரிமலை வெடிப்பு தான். இந்த வெடிப்பு 1991 நடந்திருக்கு. அண்ட் இந்த எரிமலை வெடிச்சதுக்கப்புறம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 0.6 டிகிரி செல்சியஸுக்கு குறைஞ்சிருக்கு. டெம்பரேச்சர் குறைஞ்சதுனால சவுத்தில் இருக்கிற அண்டார்டிகாவில் ஓசோன் லேயரில் ஓட்டை விழுந்திருக்கிறத சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் யாரும் பயப்பட வேண்டாம், இந்த மாதிரி சம்பவங்கள் நியர் ஃபியூச்சரில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அதனால் யாரும் கால் மேலே கால் போட்டு கெத்தாக உட்காந்துடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எரிமலையில் ரொம்ப கம்மியான பெர்சன்டேஜ் எரிமலை தான் நிலத்தில் இருக்குது. மிச்சம் 80% எரிமலைகள் கடலுக்கு அடியில் தான் இருக்குது. அதுவும் பல்லாயிரம் அடி ஆபத்தில் அமைஞ்சிருக்கு. யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் பசிபிக் ஓஷனுக்கு அடியில் அமைஞ்சிருக்கிற இந்த எரிமலை மட்டும் வெடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக மொத்த பூமியும் அடுத்த பொம்பாயாக மாறுங்கிறத எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இந்த எரிமலை ஜப்பான்ல இருந்து 1500 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் அமைஞ்சிருந்தாலும் இதுதான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட உலகத்தில் இருக்கிறதுலையே, ஏன் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கிறதையே மிகப்பெரிய எரிமலை. இந்த எரிமலையோட வாய் பகுதியில் இருக்கிற வித்து மட்டுமே கிட்டத்தட்ட 625 கிலோமீட்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த எரிமலை அமைஞ்சிருக்கிற மொத்த ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 ஸ்கொயர் கிலோமீட்டர். இந்த எரிமலைக்கு சயின்டிஸ்ட் கொடுக்கப்பட்ட இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டமு மசிஃப். அண்ட் கடைசியாக இந்த எரிமலை எப்போ வெடிச்சது அப்படின்னா கிட்டத்தட்ட 140 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த எரிமலை தூங்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எப்போ இது வெடிக்கும்னு யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் பூமியில் இப்படி ஒரு பேராபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சரில் வேறு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷனை கண்டுபிடிச்சி ஆகணும். அதுக்காக சயின்டிஸ்ட் வச்சுருக்கிற இன்னொரு பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து மக்களை வேற ஒரு கிரகத்துக்கு குடிபெயர வைக்கணும். அது வேற எந்த பிளானட்டும் கிடையாது, நமக்கு பக்கத்தில் இருக்கிற செவ்வாய் கிரகம் தான். ஆனால் செவ்வாய் கிரகத்துக்கு போகிறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தில் ஒலிம்பிஸ் மான்ஸ்னு சொல்லப்படுற ஒரு ராட்சத எரிமலை அமைஞ்சிருக்கு. இந்த எரிமலையோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26 கிலோமீட்டர்ஸ். அண்ட் அதோட டயாமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 540 கிலோமீட்டர்ஸ். ஆனால் இந்த எரிமலை ஷார்ப்பாக இருக்காது, தட்டையாக பூமியாக மறைஞ்சிருக்கும். என்ன ஒன்று மவுண்டன் கிளைம்பர்ஸுக்கு இந்த எரிமலை ஏற்ற எரிமலை கிடையாது. இது ஏன் ஷார்ப்பாக இல்லாமல் தட்டையாக இருக்குது அப்படின்னா ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி இந்த எரிமலை வெடிச்சு அதிலிருந்து ஒரு லாவாலாம் பார்த்தீங்கன்னா அப்படி மேலேயே செடிமெண்ட் ஆகிறதுனால இந்த எரிமலை ஒரு ஃப்ளாட்டான எரிமலையாக இருக்குது. சயின்டிஸ்ட் பண்ண ஆராய்ச்சி படி இந்த எரிமலை கிட்டத்தட்ட 20-200 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வெடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இது டைனோசர் வாழ்ந்த காலம். இப்போ இந்த எரிமலை ஆக்டிவாக இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த எரிமலை வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இந்த எரிமலையோட சைஸை பூமியோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா மொத்த பிரிட்டிஷ் நாடுகளையும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும். புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த எரிமலையை மவுண்ட் எவரெஸ்ட் பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா மொத்த மவுண்ட் எவரெஸ்ட்டும் ஒரு சின்ன மேடு மாதிரி தான் தெரியும். அந்த அளவுக்கு இந்த ஒலிம்பஸ் மான்ஸ் எரிமலை மார்ஸுக்கு அடியில் புதஞ்சிருக்கு. இந்த எரிமலையோட உச்சியிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எரிமலையோட ஸ்லோப்பை கூட உங்களால் பார்க்க முடியாது, ஹரிசான் தான் உங்களால் பார்க்க முடியும். மொத்த எரிமலையை ஸ்பேஸ்லேருந்து பார்த்தா மட்டும் தான் தெரியும். அதனால் ஸ்பேஸில் இருக்கிற ஆஸ்ட்ரோநாட்ஸுக்கு எதுவும் விளம்பரம் பண்ணணும்னா அந்த எரிமலையை யூஸ் பண்ணிக்கலாம். மார்ஸில் இருக்கிற இந்த எரிமலை வெடிக்கிற வரைக்கும் மார்ஸ் ஒரு சேஃபான பிளேஸாக தான் இருக்கும். பூமியில் இருக்கிற மாதிரி மார்ஸில் கிரஸ்ட் கிடையாது, அதனால் அங்கே நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இந்த எரிமலை வெடிக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி தான். ஆனால் அதையும் மீறி அந்த எரிமலை ஒருவேளை ஃபியூச்சரில் வெடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிளான் பி கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேரழிவு நடந்துச்சுன்னா அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்க முடியும் அப்படிங்கிற உங்களோட தியரிஸை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, பாய்.